ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம விசிறு வலை போட்டு பிடிச்ச மீனெல்லாம் சமையல் செஞ்சு சாப்பிட்றோம். அதெல்லாம் பார்க்க போகிறோம். இதில் நமக்கு ஈவினிங் தான் வந்தோம். அதனால் டைம் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சாங்காட்டியும் நிறைய போட்டு பிடிக்க முடியல. கொஞ்சமாக தான் மீன் கிடச்சிது. அதுவும் குட்டி மீன்லாம் எடுத்து உள்ளே விட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிற சைஸ் மீன் மட்டும் நம்ம செஞ்சோம். நாங்கள் எப்படி என்னென்ன செஞ்சோன்றதை பார்ப்போம். என்னென்ன மீன் மாட்டியிருக்குன்றதை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், காட்டியிருக்கேன். பார்ப்போம். இதுதான் ஃப்ரெண்ட் நம்ம பிடிச்ச மீன். ஈவினிங் ஆயிடுச்சு, நான் வந்தது லேட்டு, அதனால் கொஞ்சம் நேரம் தான் பிடிச்சோம். இதுதான் பெரிய மீன் இருக்கிறதுலே. பிடிச்சதுலே ஒரு மீன் தான் ரொம்ப பெருசு. பாருங்கள், 6 மீன் தான் பிடிச்சோம். நிறைய பிடிச்சோம், சின்னதாக இருந்ததெல்லாம் உள்ளே விட்டாச்சு. கொஞ்சம் பெருசாக இருக்கிற மீனை மட்டும் எடுத்து சாயந்தரம் அப்புறம் க்ளீன் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிறோம், கொஞ்சம் குழம்பு வச்சுக்கிறோம். நல்லா அந்த பிறல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிறோம். க்ளீன் பண்ணும்போது முள் கையில் அடிக்காமல் இருக்கணும். உயிரோடு இருக்கிறதால துள்ளும்போது முள் அடிச்சிடும் கையில். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கு நெக்ஸ்ட்டு ஃப்ரை தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாதி மீனை ஃப்ரை பண்ணிட்டும் பாதி மீனை குழம்பு வச்சிட்டோம். இப்படி மீனை பிடிச்சி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட் தான். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. நல்லா மசாலா தடவி ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா வேகட்டும். ரொம்ப எண்ணெயில் வறுத்தாலும் நல்லா இருக்காது. சுத்தமான எண்ணெய் வச்சு வறுத்துட்டோம். அடுத்து மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு நம்ம வச்ச மீன் குழம்பு பார்க்கும்போதே நாக்கு ஊறுது. அற்புதமான மீன் குழம்பு.